ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னா அதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஏதோ பெருசாக நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு, பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சு யார்ட்டையுமே பணம் இல்லாமல், பேங்க்கில் பணம் இல்லாமல் போகலாம், இப்படி ஏதோ வரப்போகுதாட்டு இருக்குது. அதை முதல்ல இவங்க ஒரு கணக்கு பண்ணி கொஞ்சம் உஷாராக இருங்க. யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக தண்டனைகள் கொடுக்க வேண்டும். அப்போ தான் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். நம்ம எல்லாம் ஒன்று சேருவோம். பல வருடமாக சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொன்ன இந்த 5 விஷயத்தை கடைபிடிங்க. தயவு செய்து நமது சந்ததியை காப்பாற்றணும்னா ஒன்று சேருவோம். வாருங்கள், இந்த உலகை காப்பாற்றுவோம். சீர்படட்டும் நிர்வாகம். முக்கிய அறிவிப்பு அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்குதுங்க. இந்த எஸ்எம்எஸ் உங்களுக்கும் வந்திருக்கும், இல்லை வரும். அது என்னன்னு படிக்கிறேங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கிய அறிவிப்பு. உங்கள் மொபைலில் எமர்ஜென்சி சூழல் குறித்த டெஸ்ட் மெசேஜ் வேறு ஒலி மற்றும் அதிர்வுடன் பெறலாம். தயவு செய்து பீதி அடைய வேண்டாம். இந்த செய்தி உண்மையான அவசர நிலை குறிக்கவில்லை. இந்த செய்தியை இந்திய அரசின் தொலைத்தொடர்புத்துறை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் இணைந்து சோதனை செய்கிறது அப்படின்னு தமிழில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்குங்க. இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கு. இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ். யூ மே ரிசீவ் a test message on your mobile about an emergency situation with a different sound and vibration. Please do not panic. This message does not indicate a true emergency. This message is being sent by Department of Telecommunications, Government of India in collaboration with the National Disaster Management Authority as part of the planned trial process. அதாவதுங்க, எனக்கு வந்திருக்கு, உங்கள் எல்லாருக்கும் வரும். அதாவது இந்திய அரசாங்கமும் தேசிய பேரிடர் மேலாண்மை அந்த குழுவும் தொலைத்தொடர்பும் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. திடீர்னு உங்கள் செல்ஃபோனில் ஒரு அலாரம் அடிக்கும், வைப்ரேட் ஆகும். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நாங்கள் டெஸ்ட்டு பண்ணுறோம். எதுக்கு டெஸ்ட் பண்ணுறோன்னா, எமர்ஜென்சி நேரத்தில் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இதோடைய உள் அர்த்தம் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திப்போங்க. இன்னும் எமர்ஜென்சி எல்லாம் ஒன்றும் வரல, எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம். ஏன் டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருவேளை 3ஆம் உலகப்போர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது முதல்ல தெரிஞ்சனால டெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை மீண்டும் மிகப்பெரிய பரவலான நோய்கள் வரலாம். குறிப்பாக மார்பெர்க் அப்படிங்கிற ஒரு வைரஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது எனது கருத்து. ஃபினான்சியல் இஷ்யூ வரலாம். பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சு யார்ட்டையுமே பணம் இல்லாமல், பேங்க்கில் பணம் இல்லாமல் போகலாம். பஞ்சம் வரலாம். இயற்கை பேரழிவு வரலாம். இப்படி எதுவும் வரப்போகுதாட்டு இருக்குது. அதை முதல்ல இவங்க ஒரு கணக்கு பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம டெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் நாமெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒன்று நடக்குதுன்னா கொஞ்சம் யோசிக்கணுங்க. லாக்டவுன் போட்டாங்க, எல்லோரும் ரொம்ப நாளாக வீட்டில் உட்காந்துருந்தோம், கையில் பணம் இல்லை, வேலை இல்லை, எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணாங்க, எத்தனையோ பேர் நோயில் இறந்தாங்க. மறுபடியும் லாக்டவுன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பழசை மறந்துட்டு எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறத பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. நான் ஒருத்தந்தான் உட்காந்து யோசிச்சுட்ருக்கிறேன், என்ன இப்படி இருக்கிறாங்களே, மறுபடியும் ஒரு வேளை அந்த மாதிரி வந்தால் என்ன செய்யறது, நீ ஏன் யாருமே பேசலை, யாருமே ஏன் கலந்துக்கலை, ஒரு முடிவுக்கு ஏன் வரல, என்னமோ ஒன்று நடக்க போகுது. அப்போ நம்ம உஷாராக இருக்கணுமா இல்லைங்களா? அதுக்கு நான் சில தீர்வுகள்லாம் சொல்கிறேங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 விஷயத்தை நாம் எல்லாருமே அமல்படுத்தினாதான் அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். 1, நான் ஒபீடியன்ஸ் ஆஃப் ராங் ஆர்டர் ஃப்ரம் த ஹையர் அத்தாரிட்டி. மேலதிகாரி கூறும் தவறான கட்டளைகளை நாம் செய்ய மாட்டோம் என்று கூற வேண்டும், அவரையும் செய்ய விடக்கூடாது. இப்படிப்பட்ட அதிகாரிகள் இந்த ஊரில் அதிகமாகத்தான் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இதை நான் பல வருடமாக கூறிக்கொண்டு வருகிறேன். 2வது, சுயசார்பு வாழ்க்கை. நாமே பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும், அது நல்ல பொருளாக இருக்க வேண்டும், அது நமக்குள்ளேயே பணம் பட்டுவாடா நமக்குள்ளேயே சுற்றி வர வேண்டும், உற்பத்தி இருக்கணும். 3, நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். மதத்தால், இனத்தால், நாடு, கட்சி இப்படி பிரிந்து இருந்தாலும் ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது நம்மளோட சாதாரண தேவைகளுக்கு ஒன்று சேர வேண்டும். அதான் ஒற்றுமை. அடுத்தது கூட்டு பிரார்த்தனை. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையா, அட்லீஸ்ட் ஒரு பிரார்த்தனை பண்ணலாமா இல்லையா, இறைவா பிரபஞ்சமே சொல்லிட்டு இனி எப்படி இந்த உலகம் இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செய்வதன் மூலியமாக
நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம். 5 ரகசிய தண்டனை. தவறு செய்யும் நபர்களுக்கு யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக தண்டனைகள் கொடுக்க வேண்டும். அது யாருமே கொடுக்கறதே இல்லைங்க. கெட்ட காரியம் பண்ணுறவங்கள தில்ல சுற்றிட்டு இருக்காங்க, நல்ல காரியம் பண்ணுறவங்க தான் பயந்து பயந்து சுற்றிட்டு இருக்காங்க. அது மாறணும். கெட்ட காரியம் செய்தால் நமக்கு தண்டனை கிடைக்கும் என்ற அந்த எண்ணத்தை உருவாக்க வேண்டும். அப்போ தான் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். எனவே உஷாராக இருங்கள். ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னா அதுக்கு பின்னால் ஒரு பெரிய விஷயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மெல்லாம் ஒன்று சேருவோம். நான் சொன்ன இந்த 5 விஷயத்தை கடைபிடிங்க. பல வருடமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். தயவுசெய்து நமது சந்ததியை காப்பாற்றணும்னா இந்த 5 விஷயத்தை செஞ்சு தான் ஆகணும். எனவே ஏதோ பெருசாக நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்மளை காப்பாற்றிக்கிறக்காக ஒன்று சேருவோம். வாருங்கள், இந்த உலகை காப்பாற்றுவோம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். இனிமேல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நாம சமாளிக்கிறதுன்னு கற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில், நாடகத்தில் அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்ணுறதுக்கு தான் சொல்லி தராங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு 10 நாள் ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. நவம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 10 நாள் வகுப்பு. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கு தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு. இது இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 3000.